ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அக்லாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோடைய அன்பாக்சிங் வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம், அப்புறம் உள்ளே இருக்கிற பேர்ட்ஸோடைய கலர் பற்றி நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேங்க. இப்போ அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோடைய ரிங் வெரைட்டி தான் நான் வாங்கியிருக்கேன். இது என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா கோபால்ட் ப்ளூ மாஸ்க்குன்னு சொல்கிறோம்ல, அவங்கக்கிட்டேருந்து வந்த ஒரு சிக் தான். ஆனால் இப்போ இது வந்து அடல்ட்டு, இது ஸ்ப்ளிட்டுன்னு சொல்கிறாங்க. கோபால் ப்ளூ மாஸ்கோடைய ஸ்ப்ளிட்டுன்னு சொல்கிறோம். இது கிட்டத்தட்ட அந்த கோபால்ட்டோடைய டார்க் ப்ளூ இல்லை, ஆனால் ரொம்ப லைட் கலர் ப்ளூ, கொஞ்சம் க்ரீனிஷ் அது மாதிரி கலந்த மாதிரி தான் இருக்குது. கலர் வந்து ரொம்ப சூப்பரான கலர். இந்த பேர்ட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் ஃபீமேல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. அதில் வந்துட்டு ரிங் அண்ட் நான் ரிங் வெரைட்டி ரெண்டுமே எடுத்திருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ரிங் வெரைட்டிஸில் வந்து ரெண்டுமே வந்து மேல் தான் இருந்தது. ஸோ ஃபீமேல் தேவைப்பட்டுச்சு, அதனால் நாங்கள் இப்போ ஃபீமேல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் டெரஸ் ஐவரியில் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோடைய அளவை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் வந்து ஏற்கனவே மேல் இருக்குது, ப்ளஸ் இந்த 2 ஃபீமேல் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்ப்ளிட்டுக்கான ஒரு கலர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ பார்க்குற கிளிப்பிங்ஸ்லாம் இன்னும் நல்லா கிளியராக தெரியுங்க. ஹெட் பார்த்திங்கன்னா பிளாக் ஷேட்ஸ் இருக்குது. இப்போ அதோடைய விங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ளூ கலர் இருக்குல்ல, கோபால்ட் ப்ளூ அந்த கலர் ப்ளஸ் வந்து லைட்டு ப்ளூ கலர், இது எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கிறதுனால தான் இதை வந்து ஸ்ப்ளிட்டுன்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்கும். இதோடைய மதர் பார்த்திங்கன்னா ஃபாதர் மதர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து இது ஸ்ப்ளிட் ஆகி வந்ததுனால வந்து இது வந்து ஒரு லைட் கலரில் இருக்குது. இது மியூட்டேஷன் கூட நம்ம சொல்லலாம். இது இப்போ நம்ம இந்த பேர்டை வந்து நம்மளோட டெரஸ் ஐவரியில் வந்து பறக்க விட்டுடலாம். ப்ளஸ் வந்து இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரிங் அண்ட் நான் ரிங் வெரைட்டி வந்து எக் லே பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த வீடியோ பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்டாக வந்து நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோஸில் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறேன். அந்த ஒரு காரணத்துக்காகவும் தாங்க நான் இந்த பேர்டை வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வரப்போகிற வீடியோவில் வந்து அதை பற்றி நாங்கள் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். அதை இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ எல்லாத்தையுமே பாருங்கள். என்னுடைய வீடியோவை முதல் முறை பார்க்குறதா இருந்தீங்கன்னா முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஒரு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தோடைய நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மென்மேலும் வளர்கிறதுக்கு எனக்கு நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.